ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு யூஸ்வலாக டெய்லியும் கிடையாது, எப்பாச்சும் இது நடக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இந்த விக்கல் வரும். நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? நம்ம சாப்பிட்ற டைம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், திடீர்னு நம்மளுக்கு விக்கல் வரும். இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களா, ஏன் இது வருதுன்னு ரீசன் தெரியாமலே இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ நீ டாபிக் அதை பற்றி பார்க்கலாம். ஏன் இந்த விக்கல் வருது, இது என்ன ப்ராசஸ்னால, எப்படி நம்ம பாடியில் என்ன நடக்குது அந்த டைம், அதை பற்றி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த விக்கல் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுவாசிக்கிறோம்ல, சுவாசிக்கிறது எங்கே போகும்? இந்த நுரையீரல் போகும், அதாவது இந்த லங்ஸுக்கு போகும்ல. இந்த லங்ஸில் லங்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, நம்ம மூச்சு உள்ளே எடுத்தோம்னா, அதாவது இந்த ஆக்சிஜன் வெளியிலேருந்து ஆக்சிஜன் உள்ளே எடுத்தோம்னா அப்போ லங்ஸ் விரிவடையும். அதனால தான் நம்மளோட செஸ்ட் பார்த்திங்கன்னா, அந்த நெஞ்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊதுனாப்பில் ஆகும். ஓகேவா? தென் நம்ம மூச்சு வெளியில் விடுற டைம், அதாவது எக்ஸால் பண்ணுற டைம் இந்த CO2 வெளியில் வரும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த நுரையீரல் சுருங்கிடும். ஓகேவா? ஸோ இந்த ப்ராசஸ் ஆல்டர்னேட்டிவாக நம்மளுக்கு 24 மணி நேரம் நடந்துருக்கு. நின்றுச்சுன்னா நம்ம நின்றோம்ல. ஸோ இந்த இது அப்படியே கண்டினியூவாக நடந்துட்டுருக்கு. ஓகேவா? ஸோ இந்த டைம் பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காமனாக தெரியும். நம்ம இந்த சுவாசிக்கிறது இந்த சாப்பிட்ற இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஓப்பன் மாதிரி இருக்கும். இப்படி ஒரு 2 டியூப் இருக்கும். இப்போ நம்ம சுவாசிச்சோம்னா இந்த டியூப் க்ளோஸ் ஆகிக்கும், இந்த டைப்பில் காற்று போகிறோம். அதே சாப்பிட்ற டைம் வாயில் இந்த டைம் சாப்பிட்ற இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்படி க்ளோஸ் ஆகிடும். ஓகே, இந்த ப்ராசஸ் இப்படி நடந்துகிட்டே இருக்கும். இது சாப்பிட்ற டைம். ஓகேவா? தென் வாய் வழியாக இது பண்ணாலும் எதுவுமே. ஓகேவா? இப்போ நான் சொன்ன மாதிரி இப்படி க்ளோஸ் ஆகி இப்படி ஓப்பன் ஆகுதுல, இந்த இதுவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகிறது இருக்குல்ல, அதுவும் நம்ம இந்த மூச்சு வெளியில் விட இந்த கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுருச்சுன்னா தான் அப்போ இந்த சவுண்டு வருது, இந்த விக்கல் சவுண்டு வர்றது. ஓகேவா? பட் இந்த விக்கல் சவுண்டு வருது. ஓகே, பட் இது எதனால் இது வருதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி அதுக்கு ரீசனே கிடையாது. பட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மூளையிலேருந்து நம்ம உடம்புல நிறைய நரம்புலாம் கனெக்ட் ஆகிருக்குது. ஓகேவா? ஸோ இந்த நரம்பில் ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் ஆகுது. இந்த டிஸ்டர்ப் ஆகிறனால நம்மளோட அந்த சுவாசிக்கிற இதுவும் ப்ராப்ளம் ஆகுது. ஸோ அந்த சுவாசிக்கிற இதில் அதுக்கப்புறம் இந்த உணவு குழாய், அதுக்கப்புறம் இந்த சுவாசிக்கிற காது குழாயில் இருக்க அந்த ஓப்பன் க்ளோஸ் அந்த இது கரெக்டாக ஒர்க் ஆகாதனால தான் நம்மளுக்கு இந்த ப்ராசஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பட் நிறைய பேர் நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அந்த உப்பு உடனே ஸ்மெல் பண்ண சொல்கிறது, இல்லை எலுமிச்சம்பழத்தை அப்படியே கடிக்க சொல்கிறது, இல்லை தண்ணி நிறைய குடிக்க சொல்கிறது. தென் வேறு என்ன பார்ப்பீங்கன்னா, யாராச்சும் உங்களை திடீர்னு பயமுறுத்துவாங்க. ஓகேவா? இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா நிற்கிது பார்த்தீங்களா, திடீர்னு விக்கல்லாம் நிற்கும். ஓகேவா? பட் இதுக்கும் ஏன் இதனால் இது கரெக்டாக ஒரு சயின்டிஃபிக் ரீசனாக சொல்ல முடியல. பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் சொல்ல முடியுது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த லெமன், அதுக்கப்புறம் ஏதாச்சும் நம்ம குடிக்கிறோம், இந்த சாப்பிட்றோம்லாம் சொல்கிறோம்ல. ஸோ அந்த மாதிரி கொடுத்தோம்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பிளட்டில் அந்த கார்பன் டை ஆக்சைடு, அதாவது நான் சொன்ன மாதிரி நம்ம வெளியில் காற்று விடுறது கார்பன் டை ஆக்சைடு வெளியே அதிகமாக விட்றோம்ல. ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறனால பிளட்டில் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிறனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த நுரையீரல் கார்பன் டை ஆக்சைடு லெவல் கொஞ்சம் அதிகமாகறனால அது கரெக்டாக திருப்பி நார்மல் ரேட்டுக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் இருக்குது. பட் இந்த பயமுறுத்தனால எதுக்கு நிறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு அது என்னன்னு தெரியல. பட் இன்னொரு ரீசன் மூலிமா எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது பர்டிகுலராக வேகஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நர்வ் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த நர்வ் அது எங்கே இருக்குதுன்னா, நம்ம மூளையிலேருந்து நம்ம வயிறு வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக கனெக்ட் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ அதை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்த விக்கலை உடனே ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகேவா? பட் இந்த விக்கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு 4 இருந்து 60 வரைக்கும் வருமாமா. அதுவும் இல்லாமல் மென்னுக்கு அதிகமாக வர சான்ஸ் இருக்குது. உமனை கம்பேர் பண்ண வர மென்னுக்கு அதிகமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சில விக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துல நின்றோம். சில விக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம பண்ணிங்க 2 நாள் வரைக்கும் கூட எடுக்குமாமா. ஓகேவா? பட் இது அடிக்கடி, அதாவது பார்த்தீங்கன்னா எப்பாச்சும் எடுக்கிறது பிரச்சனை இல்லை. பட் கண்டினியூஸாக அந்த மாதிரி 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம மெடிசன் ஏதாவது ட்ரை பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் நான் சொன்ன மாதிரி இந்த நர்வ், நான் சொன்னேன்ல அந்த தலையிலேருந்து ஸ்டொமக் வரைக்கும் அதுக்கு நிறையா பர்டிகுலர் மெடிசன் டேப்லெட்ஸ்லாம் இருக்குது. அது கரெக்டாக டாக்டர்கிட்ட பேசிட்டு சொல்லிவிட்டு அவங்க சஜஸ்ட் பண்ணுற சாப்பிட்டோம்னா உடனே அது க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த விக்கல் இன்றைக்கி வரைக்கும் யோசிச்சு வரீங்க, இன்றைக்கி வரைக்கும் அதோட கரெக்டான ஏன் அதை டிஸ்டர்ப் பண்ணுது அந்த ரீசன் தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? பட் இந்த ரெமெடிலாம் ஓரளவுக்கு யூஸ் பண்ணோம்னா க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா. ஓகேவா? ஸோ நம்ம நாளைக்கு வேறு ஏதாச்சும் டாப்பிக்கில் இன்ட்ரெஸ்டிங்கோட பார்க்கலாம். இல்லை ஏதாச்சும் டவுட்டாக இருந்தாலுமே ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். See you tomorrow. ஃபைனலாக தேங்க்யூ. பாய்.